മോഗ്ലിയില് ജമീറ എന്നൊരു ക്യാരക്ടർ ഉണ്ട്. അതിന് മോഗ്ലിയും ജമീറയും അന്ത പൊണ്ണില്ലയാ അവൻ കൂടെ അപ്പൂപ്പനെ താത്താവെ ഒരു ഉന്തു തള്ളുവണ്ടിയിൽ വെച്ചിട്ട് തള്ളിയിട്ട് കാട്ടുകുള്ള പോയിരുന്നത്. இது சரியில்ல. இது இப்போ நீங்க டக்குனு கேட்டப்ப ரொம்ப நாளா ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. பட் இருந்தாலும் வந்து அது உண்மையிலே திடீர்னு வந்து ஒரு சேஞ்ச் ஓவர் கேட்கும் போது அடடா கியூட்டா இருக்கே அப்படின்னு இப்படி இல்ல வேறொரு சவுண்ட். എനിക്കിപ്പം கொஞ்சம் ഈ த்ரோட் இன்ஃபெக்ஷன் எல்லாம் வந்ததுனால எனக்கு அது கண்ட்ரோல் கரெக்டா கிடைக்கல. இது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா இருக்கு. இப்படி இல்ல வேற மாதிரி தான். அது நேச்சுரலா இருக்கும். ரொம்ப நேச்சுரலா இருக்கு. இதுக்காகவே எல்லாரும் தேடி போய் பார்ப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியாது நீங்க தான் மஞ்சு வாரியருக்கு வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்னுட்டு. இல்ல அதுக்கப்புறம் அந்த பொண்ணுதான் பண்ணிட்டு. முதல் 2 நீங்க பண்ணிருக்கீங்க இல்லையா? முதல்ல அது அந்த சீரியல் பண்ணிட்டு இருந்த டைம்ல அது. அதுக்கப்புறம் தான் நானும் மஞ்சும் ஒரே டைம்ல தான். அல்ல மஞ்சு சீனி மஞ்சுன்ற படத்துல என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன்.